வெல்கம் டு அஸ்வா இன்டீரியர்ஸ். இப்போ நான் பார்க்கணும் பிளாக் அண்ட் கிரீன் கலர் மாடலர் கிச்சன். இது பார்த்தீங்கன்னா பேரலல் டைப் கிச்சன். கவுண்டர்ஸ் வந்துட்டு ஆப்போசிட் சைட்ஸில் இருக்கும். பேரலல் கிச்சன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு கவுண்டர் இருக்கும், அதே மாதிரி ரைட் சைட்லேயும் ஒரு கவுண்டர் இருக்கும். ரெண்டுக்கும் எந்த ஒரு கனெக்டிவிட்டியும் உங்களுக்கு இருக்காது. சிங்க் சைடில் வர ஸ்டோரேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஸ்டோரேஜ் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். அது பக்கத்தில் 3 டேண்டம் பாக்ஸஸ் கொடுத்துருக்கோம். 4 inch 6 inch 8 inchனு. அது பக்கத்தில் ஒரு ஆயில் புல் அவுட் கொடுத்துருக்கோம். கீழே எல்லாத்துக்குமே சாஃப்ட் க்ளோசர் ஹிஞ்சஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் டோரை வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. லைட்டாக க்ளோஸ் பண்ணி விட்டிங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும் உங்களுக்கு. இதில் வந்திருக்க 2 கலருமே நல்ல பிரைட்டான பவர்ஃபுல்லான கலர்ஸ். பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது இந்த கிச்சன். லெஃப்ட் சைட் கவுண்டர்லேயும் நாங்கள் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் கொடுத்துருக்கோம். கிட்ஸ் கூட ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சாஃப்ட் க்ளோசர் கொடுத்துருக்கிறதுனால தே கேன் ஹேண்டில் இட் ஈஸிலி. நாங்கள் வால் யூனிட்டில் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைட்லேயும் வால் யூனிட் கொடுத்துருக்கோம், ரைட் சைட்லேயும் வால் யூனிட் கொடுத்துருக்கோம். வால் யூனிட் டோரில் பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கிறதுல கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வெளியிலேருந்து உள்ளே என்ன பொருள் இருக்குன்னு ஈஸியாக வியூ பண்ணிக்கலாம். இப்போ இந்த லாஸ்ட்டாக கொடுத்துருக்க வால் யூனிட்டுக்கு கீழே ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அதை வந்து அவங்க வாஷிங் மிஷினுக்காக அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே உள்ள ஸ்டோரேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷிங் மிஷினுக்கு என்னென்ன தேவையோ அந்த பவுடர்ஸ், லிக்விட்ஸ் அந்த இதெல்லாமே நீங்கள் இங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நான் திறக்கிற வால் யூனிட்டில் கீழே கிளாஸில் ஸ்பைஸ் ரேக் கொடுத்துருக்கோம். ஸோ கிளாஸ் ஸ்பைஸ் ரேக் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஆப்ஷன். அதுவும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் சிம்னியும் ஃபுல்லாக கவர் பண்ணிடுவோம் நாங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.